Hi friends, welcome to the channel Lens Infotainment. இன்றைக்கி இந்த வீடியோவில் கீழ்கட்டளையில் இருக்கிற ஒமேகா கிளாஸ்வேருடைய புது கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட்டாக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. ஸோ என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஒமேகா கிளாஸ்வேருடைய அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மசாலா ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஆர்கனைசர் தான். ஸோ நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. த்ரீ பீசஸாக 12 பீசஸ் இருக்குது. கிளாஸ் பாட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நமக்கு லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த வெளியில் இருக்கிறதுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி ஆர்கனைசர் தான். மசாலாஸ் எதுனாலும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாமே கிளாஸில் கொடுத்துருக்குறாங்க. லிட்டு மட்டும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆர்கனைசர் தான். ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசர். 2690 rupees. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. 2069 rupees. வுட்டில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பாட்டில்ஸ்லாம் கிளாஸ், லிட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்குறாங்க. 12 பீசஸ் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு ஆர்கனைசர் தான். இது எல்லாமே மசாலாஸில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஆர்கனைசர்ஸ். இது 1240 rupees. 6 பீஸ் செட்டாக இருக்குது. இது லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு ஆர்கனைசர் தான். இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, மெயினாக ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. லாங் வெஜிடபிள்ஸ் எதுனாலும் நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு ஒரு கிளாஸ் ஃபினிஷிங்கில் இருக்கும். பட் இது கிளாஸ் கிடையாது, அக்ரிலிக் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இதனுடைய ரேட்டு 635 rupees. அடுத்து இதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஆர்கனைசர் தான். இதனுடைய ரேட் 1060 rupees. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், அக்ரிலிக் பிளாஸ்டிக் தான். உள்ளே ஒரு பிளாஸ்டிக்கில் நமக்கு ஒரு பேஸ்கெட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதோட சேர்த்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், இல்லை தனியாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே டிவிஷனுக்காக 2 கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த சைஸில் நமக்கு வேணுமோ அதே மாதிரி டிவிஷன் பண்ணி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். தக்காளி அந்த மாதிரி ஒரு சைடு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். வேறு பீன்ஸு இல்லை மற்ற காய்கறி ஒரு சைடு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புதுசாக நான் ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன், எனக்கு டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம ஆன்லைனில் நம்மக்கிட்ட டேரெக்டாகவே கால் பண்ணிவிட்டு நமக்கு என்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை நம்ம பே பண்ணி நம்ம டெலிவரி வாங்கிக்கலாம். இது ஒரு ஆர்கனைசர் தான். இதனுடைய ரேட் 1755 rupees. நல்ல உட்டனில் கீழே கொடுத்துருக்குறாங்க. மேலே ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் கொடுத்துருக்குறாங்க. அந்த உட்டனுக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்குமே ரொம்பவுமே மேட்ச் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஆர்கனைசர் வாங்கிட்டு இதே மாதிரி உடன் லிட்டு போட்ட ஒரு கிளாஸ் கண்டெய்னர் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய கிச்சன் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததாக இது ஒரு ஆர்கனைசர் தான். இதனுடைய ரேட் 690 rupees. நல்ல பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நான் நிறைய ஆர்கனைசர் பார்த்துருக்கேன். பட் இந்த அளவுக்கு வெயிட்டாக எங்கேயுமே பார்த்ததே இல்லை. ஸோ எந்த அளவுக்குனாலும் நீங்கள் வெயிட் வச்சுக்கலாம், தாராளமாக வெயிட் தாங்கும். ஸோ சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது ஒரு அழகான மசாலா பாக்ஸ் தான். 450 rupees. பிளாஸ்டிக் தான், பட் நல்ல ஒரு ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. உள்ள பாக்ஸஸ் எல்லாமே நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இது 540 rupees. 5 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஓப்பன் பண்ணால் நல்ல பெரிய பாக்ஸாக இருக்குது. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் எனக்கு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸஸை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சின்ன இடத்துல நிறைய திங்ஸை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் ஒரு சூப்பரான ப்ராடக்ட். இதனுடைய ரேட் 260 rupees. அதாவது 2.5 liters கெப்பாசிட்டி உள்ளது. 2 சைடாக நம்ம டிவிஷன் பண்ணிக்கலாம். உள்ளே ஒரு டிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம அதை போட்டு டிவிஷன் பண்ணிக்கலாம். குட்டி இடம் தான் இருக்குது என்னுடைய கிச்சன், எனக்கு நிறைய பாக்ஸஸ்லாம் வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வாங்கிட்டு ஒரு இதில் உளுந்து பருப்பு, இன்னொரு இதில் துவரம் பருப்பு அப்படி போட்டுக்கலாம். ஸோ இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவேன்.
இந்த ஆர்கனைசர் வந்து 1330 rupees. ஸோ மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் எனக்கு நிறைய இருக்குது, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஆர்கனைசரே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் வந்து வாங்கிட்டு நீங்கள் உங்கள் மேக்கப் ஐட்டம்ஸை வந்து சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வந்து வச்சுக்கலாம். இது எல்லாமே அக்ரிலிக் பாக்ஸஸ், 260 rupees. ஸோ இந்த மாதிரி அக்ரிலிக் பாக்ஸஸ் வந்து நிறையா இருக்குது. இது வந்து 3/4 லிட்டர் உள்ளது. இது 380 rupees, 1.5 liters. நல்ல ஏர்டைட் லிட்டோடு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு பார்க்குறதுக்கு கிளாஸ் ஃபினிஷிங்கில் இருக்கும், பட் அது வந்து கிளாஸ் கிடையாது. உள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி பளிச்சுன்னு தெரியும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து உங்கள் கிச்சனுக்கு வந்து எனக்கு கிளாஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, நான் வந்து கீழே போட்டு உடச்சிருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து இந்த அக்ரிலிக் பாக்ஸஸ் வந்து வாங்கிக்கலாம். நல்லாவே வந்து ஒரு ஏர்டைட் லிட்டும் கொடுத்துருக்குறாங்க, நமக்கு வந்து உடஞ்சி போகாது. ஸோ எனக்கு வந்து கிளாஸ் மாதிரி வேணும், ஆனால் எனக்கு வந்து கிளாஸ் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, எனக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்லன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த அக்ரிலிக் பாக்ஸஸ் வந்து வாங்கிக்கலாம். செம்ம கிளாஸி லுக்கு கொடுக்கும். ஸோ இது வந்து எக்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஒரு ஆர்கனைசர். இதனுடைய ரேட் 360 rupees. ஒரு 12 எக்ஸஸ் வரை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே நீங்கள் வந்து வச்சுக்கலாம், இல்லைனா வெளியிலையும் வச்சுக்கலாம். ஸோ எனக்கு வந்து அப்படி கிளாஸி லுக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து வாங்கிக்கலாம். பட் இது வந்து கிளாஸ் கிடையாது, அக்ரிலிக் தான். ஸோ இந்த மாதிரி அக்ரிலிக் பிளாஸ்டிக் உள்ள ப்ராடக்ட்ஸே வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. அடுத்தது இதுவும் ஆயில் கேனில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஒரு ஆர்கனைசர். உள்ளே வந்து உடனில் கொடுத்துருக்குறாங்க, வெளியில் வந்து ஒரு செராமிக் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து செமையாக இருக்கும். ஸோ உங்கள் கிச்சன் தீமுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்தது எக் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஒரு ஆர்கனைசர். இதனுடைய ரேட் 675 rupees. ஸோ இந்த மாதிரி பீஸ் நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. அழகாக ஒரு செஃப் உட்காந்துருக்காரு, அதுக்கு பக்கத்தில் வந்து எக் வந்து வைக்கிற மாதிரி நமக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் அழகாக வந்து உங்கள் டைனிங் டேபிள்லையோ இல்லை வந்து உங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்லேயே வச்சிங்கன்னா உங்களுடைய கிச்சன் கவுண்டர் டாப்புடைய அழகை வந்து எடுத்து காமிக்கும். இது எல்லாமே நம்ம டைனிங் டேபிளில் வைக்கிற பீசஸ் தான். இதனுடைய ரேட் வந்து 340 rupees. செராமிக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்றதுக்குள்ளே குட்டி குட்டி ஃபோக்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. இதனுடைய ரேட் வந்து 260 rupees. குட்டி குட்டி ஃபோக்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இந்த ஆயில் கேன், இதனுடைய ரேட் 200 rupees. நம்ம வந்து ஆயிலெலாம் இதில் போட்டு வச்சுட்டு அதிலே வந்து குட்டியாக ஸ்பூன் கொடுத்துருக்குறாங்க, அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. இதனுடைய ரேட் வந்து 240 rupees. நம்ம ஆயில் இல்லது ஹனிலாம் போட்டு யூஸ் பண்ணுறதுக்குள்ளது. இந்த சிலிக்கான் ப்ரெஷ் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம ஆயில் வந்து எடுத்து தோசைக்கல்லெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக கார்ன் ஸ்கியூவர்ஸ். இதனுடைய ரேட் 170 rupees. 8 பீசஸ் இருக்குது. இது 50 rupees. நம்ம மீன்லாம் வந்து செதில் வந்து எடுக்கணும்ல, அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஆன்லைனை விட இங்கே ரேட்டு கம்மியாகவே இருந்துச்சு. இது குட்டி ஒரு பெருக்குமாறு ப்ளஸ் மொரம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. 95 rupees. ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கேஸ் ஸ்டவ்க்கு கீழே குட்டி குட்டி இடத்துலலாம் வந்து க்ளீன் பண்ணணும்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பட்டர்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குள்ளது. நல்ல ஒரு சிலிக்கான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சூடாக இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இதாக இருந்தது. இதனுடைய ரேட் வந்து 170 rupees. ஸோ பட்டர்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேணும்னா தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 120 rupees. நம்ம ட்ரையிங் பேஸ்கெட் இருக்குல்ல, அதை வந்து இதில் கீழே வந்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. இதனுடைய ரேட் வந்து 140 rupees. இது இன்னும் கொஞ்சமே வந்து பெரிய சைஸாக இருந்துச்சு, வேறு மெட்டீரியல். இது பட்டரை வந்து எடுக்கிற ஒரு டூல். இதனுடைய ரேட் வந்து 130 rupees. எப்போவுமே நமக்கு பட்டர் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து அழகாக ஸ்கூப் மாதிரி வரும். இந்த சைடில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 in 1 நமக்கு இருக்குது. இதனுடைய ரேட் 250 rupees. நமக்கு ஆயில் கேனாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நார்மலாக டீ குடிக்கிறதுக்கு அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் ஆஃப் செராமிக் வந்து அவைலபிளாக இருக்குது. டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது டீ ஊற்றி வைக்கிற ஒரு ஜக். இதனுடைய ரேட் 390 rupees. ரொம்ப குட்டி பீஸ் தான். இதில் வந்து சர்விங் பிளேட். இதனுடைய ரேட் 710 rupees.
ஸோ இது வந்து 445 rupees. இது பிளேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சர்விங் பிளேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கேக் பேக் பண்ணுற பவுல். இதோட ரேட் 180 rupees. ஸோ இதுலேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து பேக் பண்ணுறதுக்குள்ளே இதுதான். இதனுடைய ரேட் 230 rupees. நல்ல பெரிய சைஸாக வேணும்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பிரெட் செய்கிற டின். இதனுடைய ரேட் 180 rupees. புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னுடைய கிச்சனுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனாக இருக்கணும், யூனிக்காக கலெக்ஷன் இருக்கணும், நான் வந்து நீட்டாக என்னுடைய கிச்சனை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறேன்னா தாராளமாக நீங்கள் வந்து இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பூன்ஸோட ரேட் வந்து 390 rupees. 4 ஸ்பூன் வந்து செட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் லென்ஸ் இன்ஃபோடைன்மெண்ட்.